வெளியில எந்த சத்தமும் இல்லாத போதும் உங்க காதுக்குள்ள ஏதோ ஒரு ரீங்கார மாதிரியான சத்தம், இல்லை ஒரு இரைச்சல் மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னா இதை தான் டினிட்டஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது காது மற்றும் காது நரம்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை. இது நிறைய பேருக்கு, முக்கியமாக சமீப நாட்களாக அதிகமாக ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நம்ம இந்த பிரச்சனையை பார்க்குறோம். சில பேருக்கு இந்த காது இரைச்சலோட தலை சுற்றல் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டினிட்டஸ் அப்படிங்கிறது என்ன, இதை சரி செய்யறதுக்கான யோக பயிற்சிகளையும் முதிரையும் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அழகும் ஆரோக்கியமும். ஸ்ரீவர்மா தமிழ் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பெண்கள் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. காதில் ஒரு வண்டு ரீங்காரம் இடுற மாதிரியான ஒரு இரைச்சல் சத்தம் கேட்குறது, சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடிகார சத்தம் மாதிரி கேட்குறது, இல்லை இதய துடிப்பே கேட்குறது, நம்ம உடம்போட அசைவுகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு சத்தம் கேட்குறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காதில் பெல் சவுண்டு மாதிரியும் கேட்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் இரைச்சல் நம்ம காதில் உண்டாகும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து நம்ம ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணும்போதோ இல்லை அதிகமான அளவுக்கு இரைச்சல் இருக்கக்கூடிய இடத்துல, இல்லை சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுவாங்க, அங்கே நிறைய சத்தம் கேட்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஸோ இதனால் அவங்க காதில் இருக்கக்கூடிய நரம்பு பாதிக்கப்படும் பொழுது இந்த பிரச்சனைகள் உருவாகலாம். ரெண்டாவது, வயதான நபர்களுக்கு கொஞ்சம் வயதாகும்போது காதோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய சென்சேஷன் சில பேருக்கு மாறி இருக்கும், இல்லை அந்த காது நரம்புகள் பலகீனமாயிருக்கும், அதனாலேயும் உங்களுக்கு காதில் இரைச்சல் உண்டாகலாம். மூன்றாவதாக, ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா காதில் இன்ஃபெக்ஷன் உண்டாகி அங்கே இருக்கக்கூடிய திரவம், அந்த ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது அதனால் அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைக்ரோலித் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சின்ன சின்ன கற்கள், இது சேஞ்ச் ஆகிறது. இதனாலேயும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரலாம். அடிக்கடி காதில் இன்ஃபெக்ஷன் வந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது, ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, சில வகையான சத்து குறைபாடுகள், சில டைப் ஆஃப் மருந்துகளோட பக்க விளைவு, மெயினாக ஒரு சில ஆன்டிபயோட்டிக்ஸோட பக்க விளைவாகவும் இந்த பிரச்சனைகள் வரலாம். இவங்க எல்லாருமே கவலைப்படுறது என்னென்னா, டாக்டர் டே டைமில் கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னை எங்கேயாவது அமைதியாக ஒரு 10 நிமிஷம் உட்கார வச்சிங்கன்னா காதில் கேட்குற சத்தம் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது, இதனால் என்னால் எந்த வேலையிலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியல, நைட்டில் சரியாக தூங்க முடியல, இதுவே என்னோடய மன அழுத்தத்தை அதிகப்படுத்துது, பிபி இன்க்ரீஸ் ஆகுது, சுகர் இன்க்ரீஸ் ஆகுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளோட நிறைய பேர் இன்றைக்கி வராங்க. தொடர்ந்து உங்களுக்கு காதில் இரைச்சல் இருக்குது அப்படின்னா இந்த யோக பயிற்சிகளெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அது கூட அந்த முதிரையும் சேர்த்தே ஃபாலோ பண்ணுங்கள். டினிட்டஸ்க்காக நம்ம பார்க்க போகிற ஆசனம் நட்ராஜ் ஆசனம். இதை பண்ணுறதுக்கு உங்களுடைய வலது காலை மேலே தூக்கிக்கோங்க, உங்களுடைய வலது கையால் பிடிச்சிக்கிட்டு உங்களோட இடது கையில் சின்முதிரை வச்சுக்கோங்க. உங்களுடைய 2 கையும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி வச்சுட்டு ஒரு 10 செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணுங்கள். திரும்ப மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி உங்களுடைய ஆப்போசிட் சைட்லையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரிலாக்ஸ். டினிட்டஸ்க்கு நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற ஆசனம் திரிகோணாசனம். இதை பண்ணுறதுக்கு உங்களுடைய 2 கால்களையும் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. உங்களுடைய கைகளை உங்களோட ஷோல்டர் லெவலுக்கு மேலே கொண்டு வந்துக்கோங்க. இப்போது வலது பக்கம் முட்டியை லைட்டாக பெண்ட் பண்ணிவிட்டு வலது பக்கமாக கீழே போயிட்டு உங்களுடைய வலது கை வலது காலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் தலை மேலே இருக்கக்கூடிய கையை பார்த்த மாதிரி இருக்கணும். ஒரு 10 செகண்ட் இதில் ஹோல்ட் பண்ணதுக்கு அப்புறமா மூச்சை வெளியே விட்டுக்கிட்டே மேலே வந்துடலாம். இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரிலாக்ஸ். டினிட்டஸ்க்காக நம்ம பார்க்க போகிற முதிரை ஷண்முகி முதிரை. இதை பண்ணுறதுக்கு உங்களுடைய கட்டை விரல்களால் உங்களுடைய காதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் கண்களை மூடிக்கோங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரல் உங்களோட கண்கள் மேலே இருக்கணும். அடுத்து உங்களுடைய நடு விரல் மூக்குக்கு 2 பக்கமும் இருக்கணும். உங்களுடைய மோதிர விரல் உதட்டுக்கு மேலேயும் உங்களுடைய சுண்டு விரல் உதட்டுக்கு கீழேயும் இருக்கணும். இந்த ஷண்முகி முதிரை அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா சென்ஸ் ஆர்கன்ஸையும் க்ளோஸ் பண்ணுறது. ஸோ இதை நீங்கள் பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய இன்னர் கான்ஷியஸ்னஸ்க்கு உங்களுடைய அவேர்னஸ் கிடைக்கிறதுனால இது உங்களுடைய டினிட்டஸ் ப்ராப்ளம்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரிலாக்ஸ். இன்னைக்கு காது இரைச்சல்
டினிட்டஸுக்கான யோகா பயிற்சிகளையும் முத்திரையும் வந்து நம்ம பார்த்தோம். இது கூட டினிட் வகையான கேப்சூல்ஸும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கேப்சூல் உணவுக்கு அப்புறமா 2 கேப்சூல்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இஞ்சி டீ அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. இஞ்சி இல்லை சுக்கு இதில் இருக்கக்கூடிய ஜிஞ்சரால் காதில் நரம்புகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது. உங்கள் உடம்புல கஃபம் அதிகரித்து காதில் வந்து உங்களுக்கு மந்தத்தன்மை உண்டாகுது, இல்லை காது அடைப்பு உண்டாகுதுன்னா அதை சரி செய்யக்கூடியது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சளி பிடிக்கும் பொழுதோ இல்லை வந்து காது மந்தம் உண்டாகும் பொழுதோ தொடர்ந்து இஞ்சி டீயை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சு அது காது இறைச்சலாக மாறாமல் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். பட் அதிக சவுண்டில் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ டினிட்டஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் சந்திக்கலாம். பிசிஓஎஸ்னால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 90 நாட்களில் பிசிஓஎஸை எப்படி ரிவர்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற 90 days பிசிஓஎஸ் ரிவர்சல் ப்ரோக்ராம் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ இதில் உங்கள் பிசிஓஎஸ்க்கான ரூட் காஸ் என்ன விதமான டீடாக்ஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், உங்களுக்கான பர்சனலைஸ்டான டயட் என்னென்னலாம் யோகா பயிற்சிகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்சனலைஸ்டான ட்ரீட்மெண்ட் பிளான் நம்ம 90 daysக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ப்ரோக்ராமில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா 9500946632 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை ஜஸ்ட் பிசிஓஎஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அறுவை சிகிச்சையில் குணம், இது ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அனைத்து நோய்களுக்குமான குணம், நம்ம தலைமுறைக்கான ஆரோக்கிய பொக்கிஷம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஸ்ரீ வர்மா ஆயுர்வேதா மருத்துவமனையின் வெல்னஸ் குருஜி அவர்களை ஆகஸ்ட் மாதம் 3ஆம் வாரம் 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9500 946634 9500 946635. ஆச்சார்யா டாக்டர் ஸ்ரீ வர்மா அவர்களிடமும் வெல்னஸ் குருஜி அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற டாக்டர் ஹேமலா திருவள்ளூர், டாக்டர் அனீஷ் ஃபாத்திமா அம்பத்தூர், டாக்டர் சூர்யா கோடம்பாக்கம், டாக்டர் ஜெயரூபா மணப்பாக்கம், டாக்டர் ராதா வேளச்சேரி, டாக்டர் ஜெயகாந்தன் பாண்டிச்சேரி, டாக்டர் பூஜா திருவண்ணாமலை, டாக்டர் சரஸ்வதி சேலம், டாக்டர் சூரியபாரதி திருச்சி, டாக்டர் அபிராமி தஞ்சாவூர், டாக்டர் அபினா முபிஷா மதுரை, டாக்டர் ஜெபஷின் நாகர்கோவில், டாக்டர் மாலதி கோயம்புத்தூர், டாக்டர் சொனாலி ஹோசூர், டாக்டர் குணா அப்சரா பெங்களூர், டாக்டர் நவநீத் ஹைதராபாத், டாக்டர் சித்தநாத் மும்பை. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம். முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ஸ்ரீவர்மா பிசிஆர், மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். Dr. Srivarma's Magic Care, his wellness for her happiness.